கனடாவின் டொராண்டோ உள்ளிட்ட நகரங்களில் பனி புயல் தாக்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் அங்கிருக்கும் செய்தியாளர் மனசா. கனடாவின் வானிலை ஆய்வு மையம் எதிர்பார்த்தபடியே தென் ஆண்டாரியோவை பனி புயல் வந்து தாக்கியுள்ளது. தொடர்ந்து 24 மணி நேரம் பனி பெய்ததனால் 10 சென்டிமீட்டர் முதல் 15 சென்டிமீட்டர் வரை பனி குவிந்துள்ளது. இதன் காரணமாக டொராண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து சுமார் 280 விமான பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தவிர டொராண்டோ, ஹாமில்டன், ஹால்டன் மற்றும் பீல் உள்ளிட்ட நகரங்களில் பப்ளிக் மற்றும் கேத்தலிக் பள்ளி பேருந்துகள் ரத்து செய்யப்பட்டு சில பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் மாலை நேர வகுப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளன. டொராண்டோவில் காலை 4 மணிக்கு ஒரு காருக்கும் ஒரு பேருந்துக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இது உட்பட கிரேட்டர் டொராண்டோ ஏரியாவின் முக்கியமான நெடுஞ்சாலைகளில் சுமார் 200 மோதல்களும் ஏற்பட்டுள்ளன. கனடாவிற்கு பனி புதிதில்லை என்பதனால் இரவெல்லாம் சேகரமாகும் பனியை உடனுக்குடன் நீக்கிவிட்டு இந்த பனி புயலை கனடா கடந்துவிட்டது. புதிய தலைமுறைக்காக கனடாவில் இருந்து மானசா.